Hi friends, welcome to VRS Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஜிஞ்சர் கேண்டி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ஜிஞ்சர் கேண்டி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இஞ்சியும் நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணி இதை நம்ம பண்ண போகிறோம். கோல்ட், காஃப் இந்த மாதிரி இதுக்கெலாம் ஜிஞ்சர் கேண்டி நல்ல ஒரு ஹோம் ரெமெடியாக நமக்கு இருக்கும். நமக்கே தெரியும் இஞ்சி ஒரு இம்யூனிட்டி பூஸ்டரும் கூட. ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜிஞ்சர் கேண்டி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணி ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை பொடிசாக கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்க வேணாம், கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். நாம் ஒரு பவுல் இஞ்சி எடுத்துருக்கோம். ஸோ அதை அரைச்ச பேஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பவுல் கிடைக்கும். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நாம் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பேஸ்ட்டை சேர்த்துடலாம். ஸோ அந்த இஞ்சியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை நல்லா நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், நீங்கள் இஞ்சியை நல்லா அரைச்சாதான் இந்த மாதிரி நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். அந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். நாங்கள் நாட்டு இஞ்சி யூஸ் பண்ணியிருக்கோம். அது இன்னுமே ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா அந்த இஞ்சியை நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அதோட வாசனை எல்லாம் ஓரளவு கொஞ்சம் போனதுக்கப்புறமா அதில் நாம் 2 கப் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். 1:2 ரேஷியோ. 1 கப் இஞ்சி பேஸ்ட் ஆட் பண்ணோம். ஸோ அதுக்கு 2 மடங்கு நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், அந்த நாட்டு சர்க்கரை நல்லா அதில் கரைஞ்சி வரணும். இதையும் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லே தான் பண்ணணும். ஸோ அதை நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட இது ஒரு ஜாம் கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஸோ அது வரைக்கும் அதை நல்லா வேக வைக்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக ஜாம் மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கூட பேனில் ஒட்டாமல் நமக்கு ஒரு ஜாம் மாதிரி அது வரும். அது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ளேவருக்காக. ஏலக்காவுமே காஃபுக்கெலாம் ஒரு நல்ல மருந்து கூட. இப்போது நம்மளோட ஜிஞ்சர் கேண்டி ரெடி ஆகிடுச்சா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அதில் நம்ம இந்த பேஸ்ட்டை கொஞ்சம் எடுத்து போட்டோன்னா அது கொஞ்சம் கூட தண்ணியில் கரையாமல் உங்களுக்கு ஒரு ஜெல்லி ஃபார்மேட்டில் வரும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட கரையாமல் ஒரு ஜெல்லி மாதிரி வரணும். ஸோ இப்போ நமக்குள்ளது பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போது ஒரு பட்டர் பேப்பரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு பட்டர் பேப்பரில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிவிட்டு அதில் நம்மளோட அந்த ஜிஞ்சர் கேண்டி பேஸ்ட்டை ஆட் பண்ணுங்கள். கொஞ்சமாக அது ஆறுனதுமே நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் அதை ஒரு பால் ஷேப்பில் எடுத்தோம். நம்ம நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி பண்ணுறதுனால இது ஒரு ஜெல்லி ஃபார்மேட்டில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டி மாதிரி வராது. ஸோ இந்த மாதிரி பால் ஷேப்பில் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அது நல்லா ட்ரை ஆகட்டும். ஒரு 1 to 2 hours நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா அது மேலே நீங்கள் பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், ஒன்றோட ஒன்று ஸ்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அது ஃப்ரெஷ்னஸோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெளியில் உங்களுக்கு ட்ரை ஆனாலுமே உள்ளே அந்த ஜூஸினஸ் அப்படியே இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கிற இந்த ஜிஞ்சர் கேண்டியை கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா நேரத்துலையுமே நம்ம இந்த ஜிஞ்சர் கேண்டியை சாப்பிட்லாம். குறிப்பாக வின்டர் டைமில்
கட்டாயமாக இதை உங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. வின்டர் டைமில் நமக்கு வரக்கூடிய சின்ன சின்ன த்ரோட் ப்ராப்ளம்ஸ்க்கெலாம் இது நல்லாவே ஒரு சூப்பர் மெடிசனாக நமக்கு யூஸ் ஆகுங்க. இது இனிப்பாகவும் இருக்கிறதுனால குழந்தைங்களுமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கட்டாயமாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற இஞ்சி, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை எல்லாமே ஆன்டி ஆக்சிடெண்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஸோ ஹெல்த்தியான இந்த ஜிஞ்சர் கேண்டியை கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி இருந்துச்சுன்னு எங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். Until then, bye. Thank you.